அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான கப்பி இருக்குது. இப்போ எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்குது. என்னென்ன அப்படின்னு ஓவராலாக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து டம்பயர்ஸ் இருக்குது. நான் முன்னாடி இருந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் சம்திங் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிஷ் ஹாபியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் சேனல் தெரியாமல் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான சேனல் இது. பில்டப்பு ஒரு மேல் ஒரு ஃபீமேல் தான் மாட்டியிருக்கு. அந்த அளவுக்கு எதுவுமே மாட்டலை சரிங்களா. இது குவாலிட்டி தெரியாது. இது கூட இந்த சிப்ளிங்ஸு பேரண்ட் வீடியோலாம் நான் ப்ரோக்கு சென்ட் பண்ணுறேன். டிஸ்பிளேல போடுவேன். ஒரு 1,40,000 சம்திங் சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த டைமில் வச்சுருந்தீங்க. அந்த சேனல் வந்து சடனாக உங்களுக்கு டெர்மினேட் ஆயிருக்கு. ஓகேங்களா. இப்போது அதுக்கு முன்னாடி வந்து இப்போது உங்கள் சேனலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த சம்திங் ஃபிஷ் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு அந்த தாட் வந்தது ஃபிஷ்ஷஸ் பற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு? ஏஜ் எவ்வளோ இருக்கும் அதுக்கு? இது இருக்கும் ஒரு 2-2.5 மாதம் இருக்கும். அடல்ட் ஸ்டேஜே ரீச் பண்ணிடணும் கப்பி நான் போடுற ஃபீடுக்கு. பட் இது ரீச் ஆகல, ஸ்லோவாக தான் இருக்கும். ஓகே. நான் எதுக்கு இது கேட்குறேன்னா, இப்போது யூடியூபர்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் சொல்லிட்டு தான் நான் கேட்குறேன். ஓகே. எப்படி ஆரம்பித்தேன், அது எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, ஸ்டார்ட் பண்ணுறதே எப்படி நீங்கள் ஃபிஷ்ஷஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? குட்டி போட்டிருக்கு. ஓகே. இது குட்டி போட்டதை நானே பார்க்கல. இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கிறப்ப தான் பார்க்குறீங்களா? ஆமாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய எக்ஸாட்டிக் ஸ்டாக்கு. ஸோ இம்போர்ட்டட் பீட்டாஸு ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி எக்ஸாட்டிக் பண்ணுவேன். மற்ற டைம்லாம் வந்து நார்மல் குவாலிட்டியில் பண்ணுவேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ டோபாஸ் இருக்குது. ஆக்சுவலாக இது ஒரு லக்கு மாதிரி தான் நான் ப்ரீட் எடுத்தேன். ரெட் ஐன்னு சொல்லுவாங்க. நான் எல்லா கப்பியுமே வந்து அப்படியே பேரண்ட்டை விட்டுருவேன். குட்டிங்க பேரண்ட் எல்லாம் ஒன்றா வளரும். பட் இந்த அல்பினோ ரெட் ஐஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டிங்களை கண்ணா பின்னான்னு திங்கும். இது ஜெர்பில் ஒரு ரோடன் பெட், அந்த ஆம்ஸ்டர் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது மாதிரி தான். இதை வந்து ஒரு 2 feet டேங்க்கில் போட்டிருக்கேன். ஃப்ளோரானுக்காக இதுக்கு முன்னாடி வச்சுருந்த டேங்க்கு. மாற்றிட்டீங்களா? இதுன்னு இல்லை, எந்த கப்பியில் வேஸ்ட் பீஸ் வந்தாலும் அதுங்க மேட் பண்ணக்கூடாது, நல்ல பீஸை போய் மேட் பண்ணக்கூடாதுன்றதுனால வேஸ்ட் பீஸ் எல்லாம் தூக்கி இதில் போட்டுருவீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, ஒரு ஃபேமஸான யூடியூபர் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஃபிஷ் ஹாபியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சாரதி ப்ரோ தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சம்திங் ஃபிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யூடியூப் சேனல் வச்சுருந்தாரு. ஸோ அவர் வீட்டுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். என்னென்ன பெட்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபிஷ்ஷஸ் வந்து அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ பீட்டாஸ்லாம் அவர் ப்ரீட் பண்ணி சேல்ஸும் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அவரோட பெட்ஸ் டூர் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ப்ரோ வணக்கம். ப்ரோ வணக்கம் ப்ரோ. உங்கள் சேனலில் நான் முன்னாடி இருந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் சம்திங் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிஷ் ஹாபியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் சேனல் தெரியாமல் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான சேனல் இது. பில்டப் அப்படின்னு கிடையாது, உண்மையாகவே சொல்கிறேன். ஏன்னா ஃபிஷ் மேலே எனக்கு ஆக்சுவலி அப்போல்லாம் எனக்கு ஐடியாவே இல்லை. ஃபிஷ் எல்லாம் உங்கள் சேனல் பார்த்து தான் எனக்கு ஃபிஷ்னா அதான் பீட்டா ஃபிஷ் இப்படி தான் இருக்கும், இத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு தெரிய வந்தது. இப்போ அந்த சேனல் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ரீச் பண்ணியிருந்தீங்க. ஒரு 1,40,000 சம்திங் சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த டைமில் வச்சுருந்தீங்க. அந்த சேனல் வந்து சடனாக உங்களுக்கு டெர்மினேட் ஆயிருக்கு. ஓகேங்களா. இப்போது அதுக்கு முன்னாடி வந்து இப்போ உங்கள் சேனலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த சம்திங் ஃபிஷ் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு அந்த தாட் வந்தது ஃபிஷ்ஷஸ் பற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றி கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் எதுக்கு இது கேட்குறேன்னா, இப்போது யூடியூபர்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் சொல்லிட்டு தான் நான் கேட்குறேன். ஓகே. எப்படி ஆரம்பித்தேன், அது எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, ஸ்டார்ட் பண்ணுறதே எப்படி நீங்கள் ஃபிஷ்ஷஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? இல்லை, சின்னதுல வந்து மீன் வளர்த்துருக்கேன். சரி. இப்போ புதுசாக தினமும் ஒரு சேனல் எல்லாருமே ஆரம்பிச்சுட்டு தான் இருக்கும். ஆமாம், ஃபீல்டுலேயே. ஆமாம். ஸோ நம்ம பெட்டு வச்சிருக்கிறதுனால அதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதை பேஸ் பண்ணி ஆரம்பிக்கிறோம். ஓகே. நான் பீட்டாஸ் வந்து ரொம்ப அதிக ஆர்வத்தில் சின்னதுலேருந்து வளர்ப்பேன். அதனால அதிக ஆர்வம் சின்னதுலேருந்தே வளர்த்துட்டு இருப்பேன். 11th வந்து ஃபெயில் ஆனேன். அந்த டைம் வேலைக்கு போக பார்த்தேன், நிறைய ட்ரை பண்ணேன். அதில் ஒன்று தான் இந்த யூடியூப். ஓகே. ஸோ ட்ரை பண்ணதில் ஒரு கிளிக் ஆன மாதிரி தான். ஓகே. கிளிக் ஆச்சு. ஒரு 2-3 பேர் கமெண்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சுப்பா, நம்ம வீடியோலாம் பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து தினமும் ஒரு வீடியோ நான் இப்போ போட்டிருந்தேன். ஆனால் சின்னதாக இருக்கும். 2 minutes 4 minutesன்னு சின்னதாக போடுவேன். கண்டென்ட்டே இல்லையா, உட்காந்து டப்பாலாம் எடுத்துட்டு மீனை வச்சுட்டு லைவ் போட்டுருவேன். அப்படி ஆரம்பத்தில் அப்படி தான் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நாலேஜபிள் சேனலாக மாற்றிட்டேன். ஓகே. இப்போ இது பீட்டாஸ்லாம் அப்போல வந்து நீங்கள் ப்ரீட் பண்ணிட்டு இருந்தீங்களா? சின்னதுலேருந்தே பண்ணுவேன். தெரியாது குட்டிங்களை எப்படி வளர்க்கணும் தெரியாது. குட்டி வரும், செத்து போகும். அதில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் எனக்கு. குட்டி வரும், சாகும். வளர்க்கணும்னு ட்ரை பண்ணுறது தான், பட் செத்துரும். எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் போக கற்றுக்க தான் தெரிஞ்சு இதுங்களுக்கு லைஃப் ஃபீட் இல்லாமல் இதுங்களை வளர்க்க முடியாது அப்படின்றதெல்லாம் போக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே. இப்போ அந்த சேனல் வந்து டெர்மினேட் ஆயிருக்குல்ல? ஆமாம் ப்ரோ. அது என்ன ரீசன்ஸ் எனக்கு தெரியல, பட் அது டெர்மினேட் ஆயிருக்கு. அந்த டைமில் உங்களோட ஃபீலிங் என்ன? ஃபீலிங்ஸா? அது மோசமான ஃபீலிங் தான் ப்ரோ. அது எப்படி சொல்கிறது? ஏன்னா ஒரு யூடியூபரா
அது அந்த ஸ்டேஜுக்கு வரதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாவோ அந்த ஸ்டேஜுக்கு வர எனக்கு வந்து எல்லாமே அப்ப இதுதானே இருந்துச்சு. எப்படா காலேஜ் முடிப்போம், ஃபுல்லா இதுல வந்து இறங்குவோம் அப்படின்னு இருந்தேன். எல்லாமே என்னோட சந்தோஷம் எல்லாமே இதுதான் இருந்துச்சு. கண்டிப்பா 1,40,000 தமிழ்லயே வந்து அக்வேரியம் சேனல் அதுதான் அப்ப ஃபர்ஸ்ட் சேனல். ஸோ அவ்வளோ ஒரு பெருசா அந்த இதுல எப்படி சொல்றது எனக்கு சொல்ல வரல, பயங்கர வருத்தம். ஓகே, அந்த சேனல் போனதுலேருந்து அழுகவே ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னால அழுந்தது கிடையாது. ஓகே ஓகே, அந்த அளவுக்கு வருத்தம், அவ்வளோதான். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த டைம்ல வந்து அதான் அவ்வளோ வரைக்கும் ரீச் பண்ணிட்டீங்க. ஒரு பெரிய சேனல் தான் உங்களுது, நான் இல்லை சொல்லலை. பட் எல்லாம் மேலே வாடான்னு கூப்பிட்டு டக்குன்னு கீழே போடணும். அதுதான் அந்த டைம்ல கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா ஆஸ் எ யூடியூபரா அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா போய் நம்ம வீடியோ எடுக்கணும், அது எடிட் பண்ணணும். நீங்கள் அதில் வர உங்களுக்கு நீங்கள் வீடியோஸ் வந்து ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 வீடியோஸ் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் சேனல் 500. அது எவ்வளோ கஷ்டப்பட்டாவோ அந்த ஸ்டேஜுக்கு வந்திருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதோட என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே, போடா இனிமேல் யூடியூப் பக்கமே வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பட் நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் விடாமுயற்சியோட இன்னொன்று ஒரு சேனலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல் சேனல் திரும்பி எடுத்துடலாம், வரலன்னா விட்டுறலாம் அப்படியா இருந்தேன். அதுக்கப்புறம் முடியல, சேனல் இல்லாம வாழ்க்கையில 4 வருஷமா ஒரு அங்கமா இருந்துச்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுவேன், தினமும் அதுக்கான ஒர்க் பண்ணுவேன். கண்டிப்பா. ஸோ அது வந்து விட்டு தூக்கி போட முடியல. அப்படிதான் 2வது ஆரம்பிச்சது. ஓகே, 2வதும் போயிடுச்சு. சரி அவ்வளவுதான் போதும், இதுக்கு மேல எதுக்கு இதுன்ட்டு அப்படியே ஒரு மாசம் மேல விட்டுட்டேன். முடியல திருப்பி ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நான் சப்ஸ்கிரைபருக்காக ஆரம்பிச்சேன்னு போய் சொல்ல மாட்டேன், இதுக்காகவும் இல்லை, எனக்காக தான். என்னால முடியலன்னு தான் நான் ஆரம்பிச்சேன். கண்டிப்பா. ஓகே, ஸோ இப்போ அது நீங்க ஃபிஷஸ் தான் இப்பயும் நீங்க போட்டுட்டு தான் இருக்கீங்க. கண்டிப்பா. வேற ஏதாச்சும் vlogs மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணலாம்ல ப்ரோ? அதுதான் 1 மணி நேரம் உட்காந்து என்ன மோட்டிவேட் பண்ணிட்டு எப்படி கேட்கறாரு பாருங்க. vlogs பண்ணுங்க, எல்லாத்தையும் கவர் பண்ணுங்கன்னு உட்காந்து இவ்வளவு நேரம் அட்வைஸ் பண்ணாப்ல. பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பண்ணுங்க, ஏன்னா உங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்கு, அதுக்கு தான் நான் சொன்னேன். பண்ணுங்க, ஏன்னா ஃபிஷஸ் பண்ணுங்க, பிளஸ் கொஞ்சம் vlogsம் பண்ணுங்க. கண்டிப்பா. ஓகே ப்ரோ, என்னென்ன பெட்ஸ் இருக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காட்டுங்க. ஒண்ணா பாப்போம். கண்டிப்பா. இங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா என்னோட மெயின் டேங்க், முத வாங்கின டேங்கே இதுதான், இம்போர்ட்டட் டேங்க். இதுல வந்து கம்ஃபா இருக்கு. இது வந்து F2, இதுக்கு வந்து மீட் பால் அப்படின்னு பேர் வச்சிருக்கேன். மீட் பால். ஸோ கொஞ்ச நாள் முன்னாடி வந்து இதுக்கு ஃபின்ராட் வந்தது. ஸோ டைல் உடம்பு எல்லாம் அரிச்சுக்கிட்டு வந்துச்சு, உடம்பெல்லாம் புண்ணாயிடுச்சு. ஸோ நான் மெடிசனு சால்ட் பாத் எல்லாம் கொடுத்து ரெக்கவர் பண்ணிட்டேன். ஆனால் டைல் வந்து இன்னும் க்ரோ ஆகல. க்ரோ ஆகுமா? இல்லை, டவுட் தான். ஏன்னா உடம்புல வந்து அரிச்சுது. ஓகே. ஸோ அந்த இடம் ஃபுல்லா அரிச்சிருக்கு. வளர்றது டவுட் தான். பார்ப்போம். அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு கியூர் ஆகி. டைல் வரலை இப்போ வரைக்கும், ஆரம்பிக்க கூட இல்லை. இது வந்து சூப்பரான F2. அதே மாதிரி உடம்பு சரியில்லாம போனதுனால குரோத்தும் இல்லை. இது நேரத்துக்கு அடல்ட்டா இருக்கணும், ஃபுல் குரோத் வரல. வருமானும் டவுட் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாளா இதே ஸ்டேஜ்ல தான் இருக்கு, குரோத்தே இல்லாம இருக்கு. எதுவா இருந்தாலும் சரி, இது இங்க தான் இருக்க போகுது. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேல பீட்டா ஃப்ரைஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து பீட்டா ஃப்ரைஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 70 குட்டி இருந்துச்சு. எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி டெங்கு வந்துருந்துச்சு. அப்போ எல்லாமே வந்து இறந்துருச்சு, பார்த்துக்க முடியலை. பேரசைட் ப்ராப்ளம் வந்துச்சு. நான் தொடர்ந்து வாட்டர் சேஞ்ச் பண்ணியிருக்கணும், பட் உடம்பு முடியாதனால விட்டுட்டேன். எல்லாம் இறந்தே இப்போ ஒரு 20க்குள்ள தான் இருக்கும். சரிங்களா? எல்லோ கேலக்சியோட குட்டி, பேரண்ட் எக்ஸாட்டிக் பேரு. இப்போ பேரண்ட் கிடையாது, சேல் பண்ணிட்டேன். ஸோ அதுங்களோட குட்டி. இதுங்களும் உடம்பு சரியில்லாமல் போனதுனால நிறைய வந்து ஸ்பைன் பெண்ட் ஆயிடுச்சு. ஸோ சரியா வந்து நீந்தாது. இது தானா சரியானா ஆகும், இல்லை ஆகாம அப்படியே அடல்ட் வரைக்கும் இருக்கும். அதனால வச்சு பார்ப்போம் வச்சிருக்கேன். ஆக்சுவலா நல்ல கலர் வர ஆரம்பிக்கிறது தான் வந்து பெண்ட் ஆயிடுச்சுங்க. ஓகே. மேலா ஃபீமேலா இதெல்லாம் எல்லாமே கலந்து தான் இருக்கு. பேபிஸ் தான் இது, ரொம்ப சின்ன பேபிஸ். எவ்வளோ ஒரு 2 சென்டிமீட்டர் இருக்குமா? 2-2.5 சென்டிமீட்டர் இருக்கும்ல, 1 இன்ச் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இன்னும் வளர தான் கலர் வரும். இது வந்து அதுல இருந்து பிரிச்சு போட்ட ஃபீமேல். இது எதுக்கு தனியாக வச்சிருக்கீங்க? பெண்டும் ஆகலை, இது கலரை வந்து வர ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஓகே. ஸோ நல்ல ரிசல்ட் இருக்குன்னு இதை பிரிச்சுட்டேன். என்னன்னா இது ஒன்று சாகுது பெண்டா இருக்கிறதுலாம். இதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு இதை செப்பரேட் பண்ணிட்டீங்க. இதே மாதிரி ஒரு மேலும் செப்பரேட் பண்ணியிருக்கு, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அங்கே வந்து பிளான்டட் டேங்க் இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வேம்பையர் அவதார்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, நெபுலா கேலக்சின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷன். சரிங்களா? இதோட ஃபீமேல் ஜம்ப் பண்ணி இறந்துருச்சு. ஓகே. இதுக்கான ஃபீமேலை வந்து தேடிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நல்லா இருக்கும் சைடு ஆங்கிள் இருந்து பார்த்தா. இது ப்ரீட் பண்ணலான்னு பிளான். ப்ரீடிங் தான். ஓகே. கிளைமேட் எவ்வளோ நாள் சில்லாக இருந்துச்சுல்ல, அதனால பீட்டாஸ் ப்ரீட் பண்ணாமல் இருந்தேன். சில் கிளைமேட் செட் ஆகாது. ஸோ இப்போ கொஞ்சம் வார்மாக ஆரம்பிச்சிருக்கு. அதனால டேங்க் க்ளீன் பண்ணி
ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது என்ன வெளிய இருந்து வாங்கியிருக்கீங்களா? வெளிய இருந்து எடுத்தேன். பேரண்ட் ஸ்டாக் முக்காவாசி வெளிய இருந்து எடுப்பேன். இந்தியன் பிரீட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, இம்போர்ட்டட் இது. இந்தியன் பிரீட்ஸ் அப்படின்றப்ப அது F2 கேட்டகரியில வரும். ஸோ இம்போர்ட்டட் எல்லாமே F1 கேட்டகரியில வரும். F1 பிரீட் பண்ணா நமக்கு F2ல வரும். ஸோ F2 குவாலிட்டி தான் எப்பவுமே நல்லா இருக்கும். F2 F3. இது ஃபீடிங்லாம் எப்படி கொடுப்பீங்க? டெட்ரா பிட்ஸ் தான். இந்த டப்பால கலரே வெளுத்துருச்சு. ஓகே, டெட்ரா பிட்ஸ் நான் கொடுப்பேன். அதுதான் கொடுக்குறீங்க. மற்றபடி இப்போ பீட்டாஸ் எல்லாம் வளர்க்குறாங்கல்ல, ஓகே, அது எப்படி ப்ராப்பராக க்ரூம் பண்ணணும்? அங்கே என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுக்கணும்? க்ரூமிங்க்கு வந்து நம்ம அட்லீஸ்ட் 1 ஃபீட் டேங்க் வைக்கணும். 1 ஃபீட்? ஆமா, ஆனா நம்மளால முடியாது. எல்லாம் சின்ன சின்ன இதுல தானே. ஆமா, அதான் இப்போ என்கிட்டயும் வந்து நிறைய பீட்டா இருக்கு. ஆனா எனக்கு பர்சனல் கலெக்ஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது பாருங்க, இது என்னோட பர்சனல் கலெக்ஷனு. 10 inch டேங்க். இது அந்த எல்லோ குட்டி இருந்துச்சுல, அந்த குட்டிஸ் காமிச்சேன், அதுல இருந்து ஒரு மேல வந்து செப்பரேட் பண்ணி வச்சிருக்கேன். இது ஒரு 10 inch டேங்க். ஸோ பர்சனல் கலெக்ஷன் எல்லாமே வந்து நான் 10 inch டேங்க்ல கொடுத்துருப்பேன். என்னால் அவ்வளோ முடியுது, நான் 10 inch கொடுக்குறேன். அட்லீஸ்ட் 10 inch நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும். 10 inch. ஸோ அதுதான் வந்து க்ரூமிங்க்கு ஸ்பேஸ் தான் வந்து முக்கியமானது. உங்களுக்கு நீங்க அந்த பாக்ஸ்ல சின்ன ஸ்பேஸ் எல்லாம் வச்சிருப்பீங்களா, அதெல்லாம் ஒரே இடத்துல அசையாம நிற்கும், எந்த ஒரு இடத்துல நிற்காது, எப்பயுமே சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அது ரீசன் வந்து ஸ்பேஸ் தான். ஸோ எந்த அளவுக்கு வந்து அது ஸ்விம் பண்ணுதோ அந்த அளவுக்கு டைஜஷன் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு டைஜஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு ஃபீட் பண்ணலாம். ஸோ எந்த அளவுக்கு ஃபீட் பண்றோமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கும். ஓகே, அவ்வளோதான். ரூமிங்ல மற்றபடி ஹீட்டர் போடுங்க, இது போடுங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஸ்பேஸ் தான் மெயின். ஓகே, இது வாட்டர் சேஞ்ச் எல்லாம் எப்படி? வாட்டர் சேஞ்ச் வந்து இது 10 inch டேங்க்ல இருக்கிறதெல்லாம் 1 வீக்லேயே அழுக்காயிடும். ஸோ அழுக்காகுதுன்னு தெரிஞ்சால் மாற்றுவேன். அதான் அழுக்காகுது தெரிஞ்சால் மாற்றுவேன். இந்த டைம்க்கு இத்தனை நாளைக்கு மாற்றணும், வீக்லி ஒன்ஸ் 30% அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். ஹார்டாக மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ கடினமாக மெயின்டைன் பண்ணால் நல்ல சூழ்நிலை தாங்கும், கஷ்டமான சூழ்நிலையும். இதெல்லாம் வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் வந்து தண்ணி அழுக்காக தான் வச்சிருப்பேன். அந்த டஃப்பான சுச்சுவேஷன்லேயே இது வந்து நல்லா இருக்கும். இப்போ நான் 30% வீக்லி மாற்றிட்டு இருந்தேன்னா அதோட இம்யூன் பவர் கம்மியாக இருக்கும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. ஓகே, இது வந்து ராணி விலாக்ஸ்னு ஒரு சேனல் இருக்காப்புல, அவர் வீடியோ எடுக்க வராரு தான் இந்த டேங்கை சுத்தம் பண்ணேன். ஓகே ஓகே, அப்போ எனக்காக தான் சுத்தம் பண்ணி அப்படியே ரெடியாக வச்சிருக்கீங்களா? ஒரு மாசமா சுத்தம் பண்ணணும்னு இருந்தேன். டெங்கு வந்து போனதுல இருந்தே அழுக்காருச்சு. எனக்கு டெங்கு வந்து போனதுல இருந்தே பண்ணணும் இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு யூடியூபர் வரேன்னாப்புல, அவருக்காக ரெடி பண்ணிட்டீங்க. சூப்பர். அடுத்தது ப்ரோ, இந்த சேலுக்கு இருக்கிற பீட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாக்ஸஸில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா டேங்க்கில் போட்டு காட்டுறேன். அப்படியே போட்டு காட்டுறேன். மேலோட்டமே பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே வந்து 1 வீக் தான் இந்த பாக்ஸில் இருக்கும். இப்போ ஒரு 3 டேஸாக இருக்குது. இன்னும் ஒரு 4 டேஸ்க்குள்ளே வந்து எல்லாமே நான் சேல் பண்ணி முடிச்சிருவேன். அதனால தான் இந்த மாதிரி சின்ன பாக்ஸஸ் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வளர்க்குறதுக்கு வேலைக்கே ஆகாத பாக்ஸஸ். அதுக்கப்புறம் ஜெர்பில் இருக்குது. நம்ம பீட்டாஸை பார்த்துட்டு ஜெர்பில் வந்து நம்ம பார்ப்போம். சரி, இது வந்து என்னோட இன்னொரு ஹோம் ப்ரீட் பேட்ச் ரெட் கேலக்ஸி குட்டிங்க. பேரண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அந்தளவுக்கு குட்டி எடுக்க முடியல. பேரண்ட் வந்து எக் ஈட்டராக இருந்துச்சு. இதெல்லாம் ஃபீமேலு. இதுலேருந்து இந்த மேல்லாம் வந்து சேல் பண்ணிட்டேன், நிறைய ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டேன். ஸோ இப்போ ஒரே ஒரு பேபி மேல் இருக்குது. அதெல்லாம் நான் டேங்க்கில் போட்டு வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து எல்லோ கேலக்ஸி, அந்த டேங்க்கில் கூட்டமாக காமிச்சேன்ல, அதுலேருந்து எடுத்து போட்ட 2 எல்லோ கேலக்ஸி. அது ரெட் கேலக்ஸி வந்து ட்ரேலேருந்து எடுத்து போட்ட மேலு. ஓகே, ஆக்சுவலாக எல்லோ கேலக்ஸி வந்து ரொம்ப ஏஜ் கம்மி. ஆனால் ரெட் கேலக்ஸி அளவுக்கு சைஸ் வந்துருச்சு. அதான் சைஸ் நல்லா இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸாட்டிக் ஸ்டாக்கு. ஸோ இம்போர்ட்டட் பீட்டாஸு ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி எக்ஸாட்டிக் பண்ணுவேன். மற்ற டைம்லாம் வந்து நார்மல் குவாலிட்டியில் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டி எல்லாமே வந்து ஒரு 1000லேருந்து 1500 அந்த ரேஞ்சில் வந்து போடுவேன் பேர். ஓகே, இது வந்து நான் செலக்டிவாக எடுத்து போட்டிருக்கேன். இதில் இருக்கிறதெல்லாம் ஒரு 1005, இது ஒரு 1002 போடலாம், அது 1000 போடலாம். செலக்டிவாக இதை எடுத்து போட்டிருக்கேன். இதோட கம்மி குவாலிட்டியில் வந்தால் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி 800, 600 வாங்கினதோட கூட கம்மியாக போடுவேன். குவாலிட்டியை வச்சு தான். ஏன்னா ஒன்று கம்மியாக போட்டுனா இன்னொன்றுலேருந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ராஃபிட் எடுத்துப்பேன். ஓகே ஓகே. ப்ரைஸ் ரேஞ்ச் எக்ஸாட்டிக்னா 1000லேருந்து 1300. நார்மல்னா வந்து 200, 250லேருந்தே பண்ணுறேன். அது ரெகுலராக பண்ணுவேன். இது மந்த்லி ஒன்ஸ். ஓகே, இப்போ இந்த எக்ஸாட்டிக் நார்மல் சொல்கிறீங்களா, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? வித்தியாசம் அது எக்ஸ்பீரியன்ஸில் தான் ப்ரோ தெரிஞ்சுக்கணும். இதே தான் கேட்பாங்க, குவாலிட்டி எப்படி ப்ரோ கண்டுபிடிக்கிறது? எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லலாம் மேலோட்டமாக. இது கலரேஷன் உங்களுக்கு அட்ராக்டிவாக தெரியுதா எப்படி? கண்டிப்பாக அட்ராக்டிவாக தான் இருக்குது. யூனிக் பேட்டர்ன்ஸாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும் கலரேஷன்ஸ். அதே மாதிரி டைல் குவாலிட்டி, ஷேப் பாருங்கள், டைல் 180 டிகிரியில் வந்து இருக்கும். செலோஃபைன்ஸே இருக்காது, அதாவது பிளெயினாக கலர் இல்லாமல் எந்த ஒரு பாடியில் ஸ்பாட்டுமே இருக்காது, ஃபுல் கலரேஷனில் இருக்கும். இதை வச்சு தான் வந்து குவாலிட்டி கண்டுபிடிக்கணும், பாடி ஷேப்பு. ஓகே, அதெல்லாமே ஆனால் எக்ஸ்பீரியன்ஸில் தான் வரும். நம்ம கற்றுக்கணும்னு பார்த்தோன்னா ஒன்றும் ஏறாது. அப்படியே வளர்க்க எது பெஸ்ட்டு அப்படின்னு நமக்கு போக தெரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, இதெல்லாம் கஸ்டமர்ஸ் எங்கேருந்து வருவாங்க உங்களுக்கு? ஏன் இல்லை, கஸ்டமர் வந்து எடுக்க மாட்டாங்க. கொரியர், ஆமாம் கொரியர் போட்டுருவேன். ஓகே,
ஏன்னா சென்னையில் இருக்கவங்களுக்கு இது மாதிரி ஈஸியாக கிடைச்சிரும். நம்ம சென்னையில் தான் இருக்கோம். ஸோ வந்து எடுக்கிறது அந்த அளவுக்கு கம்மி தான். லாங்கில் அவுட்டர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்கலாம் கிடைக்காது. ஸோ அவங்களாம் விரும்பி எடுப்பாங்க. ஓகே ஓகே பிரதர். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான கப்பி இருக்குது. இப்போ எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்குது. என்னென்ன அப்படின்னு ஓவராலாக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து டம்புயர்ஸ் இருக்குது. டம்புயர் ப்ரீட் பண்ணோம் பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டி கம்மியானதாக வரும், நல்லதாக வரும். ஸோ நல்ல குவாலிட்டி எல்லாமே சேல் பண்ணிட்டேன். இது எல்லாமே ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி வச்சுருக்கேன். அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா? ஸோ செகண்ட் குவாலிட்டி தான் இதில் இருக்கிறது. ப்ரைஸ் இருக்குது, நான் காட்டுறேன். இது எப்படி நீங்களே ப்ரீட் பண்ணுறீங்களா? ஹோம் ப்ரீட். பேரண்ட் வந்து 10 பேர் எடுத்த இம்போர்ட்டடு. ஓகே, நீங்கள் வெளியே இருந்து அந்த இம்போர்ட்டட் குவாலிட்டியில் எடுத்து ப்ரீட் பண்ணுறீங்க. ஆமாம். ஸோ அதுலேயே பேரண்ட் மாதிரி வராது. இதெல்லாமே கழிஞ்சது மாதிரி வேஸ்ட்டுன்ற மாதிரி இதெல்லாம் சேல் பண்ணால் பேர் கெட்டு போயிடும். ஓகே ஓகே. அதனால் தெரிஞ்சவங்க கேட்டாங்கன்னா அது கொடுக்குறீங்க. ஆமாம். இதில் வந்து ஒரு மேல் ஒரு ஃபீமேல் தான் மாட்டியிருக்கு. அந்த அளவுக்கு எதுவுமே மாட்டலை. சரிங்களா? இது குவாலிட்டி தெரியாது. இது கூட இந்த சிப்ளிங்ஸு பேரண்ட் வீடியோலாம் நான் ப்ரோக்கு சென்ட் பண்ணுறேன். ஒரு டிஸ்பிளேல போடுவாப்புல. ஓகே. ஸோ இதில் குவாலிட்டி தெரியாது. சரிங்களா? பார்த்துக்கோங்க, வச்சுருக்கேன். ஓகே ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கோப்ரா இருக்குது. இதுவும் வந்து ஒரு செமி அடல்ட் ஸ்டேஜ் தான். அடல்ட் ஸ்டேஜை ரீச் பண்ணலை. பட் நல்ல கலரேஷன் வந்து இப்போயே காட்டுதுங்க. நான் உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். இப்போ உங்ககிட்ட நல்ல குவாலிட்டியில் கப்பீஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நீங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா? சப்போஸ் கேட்குறாங்க சேல்ஸ்க்கு வேணும் அப்படின்னு. பண்ணுவேன் ப்ரோ. அது பண்ணி தருவேன். என்கிட்ட கம்மியாக தான் வச்சுப்பேன். நான் வந்து சேல்ஸுன்றத ஆசைப்பட்டு தான் எடுக்கிறேன். இது எல்லாமே ப்ளூ கவர்லாம் நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு எடுத்தது. டம்பெல்லாம் ஒரு காலத்தில் கனவாக இருந்துச்சு. இப்போ 100க்கு மேலே ப்ரீட் எடுத்து அதுவுமே வந்து நிறைய சேல் பண்ணிட்டேன். ஓகே. இந்த ப்ளூ கோப்ரா இது வந்து ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக இருக்குது. என்ன ரீசன் தெரியலை. இது லைனேஜ் அப்படின்னு தெரியலை. இதோட பேரண்ட் வீடியோவும் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்றேன். கூட ஏஜ் எவ்வளோ இருக்கும் அதுக்கு? இது இருக்கும் ஒரு 2-2.5 மாதம் இருக்கும். அடல்ட் ஸ்டேஜே ரீச் பண்ணிடணும் கப்பி நான் போடுற ஃபீடுக்கு. பட் இது ரீச் ஆகல. ஸ்லோவாக தான் இருக்கும். ஓகே. இது கலரேஷன் தெரியுதா? தெரியுது. நல்லா இருக்கு கலரு. இதே மாதிரி தான் இதோட எல்லா சிப்ளிங்ஸுமே வருது கலரேஷன். கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல். இந்த குவாலிட்டி கம்மி அதிகம் அப்படிலாம் இல்லை. எல்லாம் ஒரே மாதிரி வருது. ஓகே ஓகே. அடுத்து இங்கே வந்து பாட்டில்ஸ்லேயும் வச்சுருக்கேன். அங்கே ஒரு டப்பு இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். முதல்ல பாட்டிலில் இருக்க கப்பி பார்த்துடலாம். இதில் வந்து ஒரே ஒரு பேர் இருக்குது. குட்டி போட்டிருக்கு. ஓகே. இது குட்டி போட்டதை நானே பார்க்கல. இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கிறப்ப தான் பார்க்குறேன். ஆமாம். இது வந்து டிராகன் டம்போயர். இது வந்து நான் பேர் 500 போட்டேன். 3 பேர் எடுத்திருந்தேன். அதில் 2 சேல் ஆயிடுச்சு. இதில் மேலுக்கு வந்து அந்த இயர் டைல்லாம் கட்டாக இருக்கும். ஸோ ப்ரைஸ் கம்மியாக போடணும்னு வச்சுருந்தேன். சரி ஓகே நம்மளே ப்ரீட் பண்ணோம் அப்படின்னு இந்த ஒரு பேர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேரில் வந்து நான் ப்ரீட் இறக்க மாட்டேன். ப்ரீட் இறக்குறேன்னா ஒரு 5 பேர் 10 பேர் வாங்கி தான் இறப்பேன். ஓகே. ஸோ இது F1 குவாலிட்டி மேல். இதோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியாது. இயர்லாம் கட்டாக இருக்கிறதுனால. ஸோ இதோட சிப்ளிங் வீடியோ வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் போட்டுருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ டோபாஸ் இருக்குது. ஆக்சுவலாக இது ஒரு லக்கு மாதிரி தான் நான் ப்ரீட் எடுத்தேன். ரெட் ஐன்னு சொல்லுவாங்க. நான் எல்லா கப்பியுமே வந்து அப்படியே பேரண்ட்டை விட்டுருவேன். குட்டிங்க பேரண்ட் எல்லாம் ஒன்றா வளரும். பட் இந்த அல்பினோ ரெட் ஐஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டிங்களை கண்ணா பின்னான்னு திங்கும். ஸோ ப்ரீட் எடுக்க முடியாது பேரண்ட்டையும் குட்டியும் ஒன்றா வச்சு. ஸோ நான் பேரண்ட்டை செப்பரேட் பண்ணி அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு ஒரு 20 குட்டிங்களை எடுத்துட்டேன். ஸோ அதுதான் வந்து இது. ஸோ இதில் வந்து ரெட்டெலாம் மிக்ஸ் ஆகி வரும். ஸோ அது வந்து குவாலிட்டி கம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதை தான் கஸ்டமர்ஸ் வந்து விரும்பி கேட்குறாங்க. ரெட் மிக்ஸ் ஆனது தான் வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து ஒரு 20 இருக்கும் அதில். ஓகே. இது ஃபீடிங்லாம் எப்படி கொடுக்குறீங்க? ஃபீடிங் எல்லாம் கப்பிக்கு பீட்டாக்கு எல்லாமே வந்து ஒரே ஃபீடு தான். டெட்ராபிட்ஸ்ன்னு போடுவேன். ஓகே. அதுதான் கொடுக்குறீங்க. ஆமாம். டெட்ராபிட்ஸ் நல்ல ரிசல்ட் தரும். ஸோ மாடியில் வந்து ஒரு நாளைக்கு 1 தடவை இல்லை 2 தடவை வருவேன். ஸோ அப்போ வந்து நான் டெட்ராபிட்ஸ் இதுங்களுக்கு போடுவேன். இதுங்களுக்கு ஃபீடு கம்மியாக தான் மாடியில் போடுவேன். இப்போ நீங்கள் வரீங்கன்றனால எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஆல்கேஸாக தான் இருக்கும். ஆல்கேஸ்லேயே உங்களுக்கு தெரியும். ஓகே. ஸ்பிருலினா இருக்குது. ஓரளவுக்கு ஃபீடு வந்து நான் கம்மியாக தான் மாடியில் இருக்கிறதுக்கு போடுவேன். ஓகே ஓகே. ஸோ அதுக்கப்புறம் அந்த டபுள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டம்போயர் சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து இந்த இயர் இல்லாதது, இயர் சின்னதாக இருக்கிறது, கலர் இல்லாதது, அந்த பீஸ் எல்லாம் தூக்கி இந்த டபுளில் போட்டுருவேன். இதுன்னு இல்லை, எந்த கப்பியில் வேஸ்ட் பீஸ் வந்தாலும் அதுங்க மேட் பண்ணக்கூடாது. நல்ல பீஸை போய் மேட் பண்ணக்கூடாதுன்றதுனால வேஸ்ட் பீஸ் எல்லாம் தூக்கி இதில் போட்டுருவேன். முன்ன நிறைய இருந்துச்சு. ஒரு தடவை மழை பெஞ்சு நிரம்பி வெளியே போயிடுச்சுங்க. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாட்டில் மொயினா போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டெஸ்டிங் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன்.
இது வந்து ஆல்கே வாட்டரு. காலையில் மட்டும் இந்த பாட்டிலில் வெயில் போடும் இந்த இடத்துல. அதனால் ஓவர் ஆல்கேவும் ஆகாது, ஸோ கம்மியாகவும் ஆல்கே இருக்காது. ஆக்சுவலாக மொய்னா சுத்தமாக தெரியலை. மொய்னானா அது ஒரு மீனா? மொய்னா அப்படின்றது பூச்சி. பூச்சி அது. ஆமாம், பீட்டா ஃப்ரைஸ் வளர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப் ஃபீடு தான் தேவைப்படும். கப்பிக்கெலாம் தேவைப்படாது. பில்லட்டு இல்லை ஆல்கேவே போட்டுடலாம். இதில் இல்லை, சுத்தமாக தெரிய மாட்டுது. தெரியல எதுவுமே. கீழே மொய்னா இருக்கும், அதில் காட்டுறேன். இங்கே இவ்வளோ வெளிச்சமாக இருக்கிறதுனால சுத்தமாக தெரிய மாட்டேங்குங்க. ஓகே ஓகே. ஸோ இதில் மொய்னா ஃபுல்லாக இருக்கும். நைட்டில் லைட் அடிச்சு பார்த்தா நல்லா தெரியும். ஓகே. கீழே இருக்கிறதோட அதிகமாக இருக்கும். ஜஸ்ட் இது ஒரு நான் சேவ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் வச்சுக்கிறேன். அதாவது கீழே வந்து அடிக்கடி கல்ச்சர் கிராஷ் ஆகும். அப்போ இதில் இருந்து பூச்சை கொஞ்சம் எடுத்து போட்டு அதுங்களை பெருக்கிடுவேன். ஸோ அதுக்காக இதை வச்சிருக்கேன். கீழே நான் போகிறப்போ உங்களுக்கு மொய்னா காட்டுறேன். ஸோ இது வந்து மொய்னா. மேலேயே வந்து மொய்னா அதே மாதிரி ஒரு கல்ச்சர் வச்சுருக்கேன். அது வந்து ஆல்கேஸை சாப்பிட்டு அதுங்களே வந்து க்ரோ ஆகும். இதுங்களுக்கு வந்து நான் ஈஸ்ட்டு போட்டு தான் வச்சுருக்கேன். முன்னே வந்து கடலை புண்ணாக்கு வந்து போட்டு இதுங்களை க்ரோ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஈஸ்ட் போடுறேன். இந்த பூச்சோட பர்பஸ் என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து பீட்டாஸ் பிறக்கும்ல, ஸோ அதுங்க வந்து ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். அந்த டைமில் பில்லட்டு எது போட்டாலுமே வந்து சாப்பிடாது. ஸோ லைஃப் ஃபீடு தான் என்ன போடணும். ஓகே. ஆக்சுவலாக பீட்டா ஃப்ரைஸ் வந்து இந்த மொய்னாஸோட சின்னதாக தான் இருக்கும். இப்போ இந்த மொய்னா வந்து அது இதோட சின்னதாக இருக்கும். ஆமாம், இதோட சின்னதாக இருக்கும். ஸோ அப்போ அடல்ட் மொய்னாவை அதெல்லாம் சாப்பிட முடியாது. மொய்னாவை எடுத்து நான் டேங்க்ல போட்டுருவோம். மொய்னா டேங்க்லேயே பீடாய் குட்டி போடும். அது வந்து பீட்டா ஃப்ரைஸ் சாப்பிட்டு வளரும். ஸோ போ க்ரோ ஒரு 5-6 நாள்லேயே வந்து அடல்ட் மொய்னா சாப்பிட்ற சைஸை வந்து ரீச் பண்ணுறோம். பீட்டாஸ் வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். ஸோ ரீச் பண்ணோடனே அடல்ட் மொய்னாஸை சாப்பிடும். ஸோ மொய்னா வச்சு தான் நான் பீட்டாஸ் வந்து க்ரோ பண்ணுறேன். மொய்னா வந்து ரொம்ப மெயின். ஓகே. பட் தண்ணி கேனில் இருக்கிறது பத்தாது. இது வந்து சேல்ஸுக்கு கொரியர் போடுவோம் பார்த்தீங்களா. ஓகே, சேல்ஸ் ஆகுது. கொஞ்சம் மொய்னா இருந்தால் தான் அதை நிறைய ஆக்க முடியும். ஸோ கஸ்டமருக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் இருந்தால் தான் அதை நிறைய பெருக்க முடியும். ஓகே. ஸோ ஸ்டார்டர் வந்து சேல் பண்ணுறதுக்காக தான் தண்ணி கேனில் போட்டிருக்கேன். ஸோ பீட்டா நான் ப்ரீட் பண்ணுறேன், மொய்னா போட போகிறேன் அப்படின்னா அதை வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டுருவேன். ஸோ ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்குது, ஒரு பேட்ச் கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஜெர்பில், ஒரு ரோடன் பெட், அந்த ஆம்ஸ்டர் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது மாதிரி தான். இதை வந்து ஒரு 2 feet டேங்க்கில் போட்டிருக்கேன். ஃப்ளோரானுக்காக இதுக்கு முன்னாடி வச்சுருந்த டேங்க்கு மாற்றிட்டீங்களா? ஜெர்பிலுக்காக வந்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக ஒரு பாக்ஸில் தான் வச்சுருந்தேன். ஸ்பேஸ் வந்து எங்களுக்கு பத்தலை. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு கடிச்சிட்டு இருந்துச்சுங்க. ஸோ அதனால் இந்த டேங்க்குக்கு வந்து மாற்றிக்கேன். ஓகே. ஏன்னா மற்ற ஃபிஷ்ஷஸ் வந்து எனக்கு ஒரு வியாபார ரீதியாக தான் எண்ணம் வரும். இது வந்து எனக்கு பெட்டு மாதிரி, பெட்டு டாகு கேட் அந்த கேட்டகரி. இந்த பெட்டு எண்ணமே எனக்கு இதில் தான் வரும். ஸோ அதனால் இதுங்களை வந்து நல்லா பார்த்துப்பேன். 2 feet டேங்க்கு. நெஸ்டிங்க்கு வந்து வைக்கோல் போட்டிருக்கேன். இதுங்களே வந்து பில்ட் பண்ணோம். இப்போ வைக்கோல் நல்லா காஞ்சிருச்சு, திருப்பி க்ளீன் பண்ணி புது வைக்கோல் போடணும். ஸோ இது வந்து டனலு உட்லேயே வந்து இருக்கும். ஸோ இதுங்க பல்லு வந்து ஓவர் க்ரோ ஆகக்கூடாதுன்னு உட்டை வந்து கடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால் ட்ரிஃப்ட் உட் போட்டிருப்பேன். இந்த மாதிரி டனலுமே வந்து இருக்கும். அப்புறம் இந்த பானை இதுங்களுக்கு ஹைடிங்க்கு. ஓகே. ஸோ இது ஆனால் அதை வந்து ஹைடிங்காக யூஸ் பண்ணுறதில்ல. நெஸ்டிங்கை கட்டி இங்கே தான் வந்து உள்ளே புதஞ்சி படுத்துக்குவோங்க. ஸோ பிளாக் வந்து மேலு, ஒயிட் வந்து ஃபீமேலு. ஒரு தடவை வந்து லிட்டர் பண்ணிரு குட்டி போட்டிருக்கு. பட் இறந்துருச்சு. ஃபர்ஸ்ட் டைம்னா வந்து சரியாக பார்த்துக்காதான் இறந்துருச்சு அது. ஸோ இப்போ அடுத்த ஒரு 1 monthக்குள்ளேயே வந்து குட்டி போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி. இதெல்லாம் கடிக்குமா? இப்போ உங்கள் மேலே விட்றேன் நீங்கள். இல்லை நீங்கள் விடாதீங்க. நீங்கள் அப்படியே இல்லை கடிக்காது. ஆரம்பத்தில் வாங்கின புதுசில் வந்து பிளாக் லைட்டாக ரொம்ப வலிக்காது, லைட்டாக கடிச்சுது. இப்பயும் வந்து ரொம்ப நேரம் கையில் வச்சுன்னா கையில் பள்ளம் தோன்றது, கடிச்சு வெளியே போகிறது. அக்ரெசிவாக இல்லை, அதுக்கு தெரியாமல் நம்ம கிட்ட இருந்து வெளியே போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணோம். ஓகே ஓகே. இப்போ இதே மற்றரோட நாம்ஸ்டரு இல்லை இந்த மைஸ் விற்பாங்க. மைஸே கூட வச்சுக்கோங்க. பார்க்க மைஸ் மாதிரி தான் இருக்குது, எலி மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னா இப்படிலாம் ஓடாது, ஃப்ரீயாக பயப்படும், பயங்கரமாக அப்படியே நிற்கும் பயத்தில். இது வந்து நல்லா ஃப்ரீயாக ஓடும், நல்லா பிளேஃபுல்லாக இருக்கும், நம்மளை பார்த்து பயப்படாது. ஓகே. இது பார்க்க வந்து எலி மாதிரி இருக்கும், ஆனால் நடந்துக்கிறது அணில் மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் வளர்த்து அப்சர்வ் பண்ணாதான் உங்களுக்கு அணில் அப்படின்னு தோணும். எனக்குலாம் இது அணில் தான் தோணுது. அதே மாதிரி இதில் கலர் வந்து இப்போ இது லிட்டர் லே பண்ணுது அப்படின்னா ப்ரௌனு, சிமெண்ட் கலர், பிளாக், ஒயிட் எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும். அது ஒரு நல்ல விஷயம். ப்ரௌன் கலரில் இருக்கிறது வந்து ஃபுல்லாக அப்படியே பார்க்கறதுக்கு அணில் மாதிரி தான் இருக்கும். அது வந்து அகோட்டி அப்படின்வாங்க. நான் அந்த கலருக்காக தான் வெயிட்டிங். இது எப்போ குட்டி போடும் வளர்ப்போம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா கடிச்சது? என்ன கடிக்காது, ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஓகே. ஃபீமேல வந்து நான் அவ்வளோ கையில் எடுக்க மாட்டேன். இந்த கன்சீவ் இருந்துச்சு அப்படின்னா கீழே விழுந்துரும் தெரியாம, விழுந்ததுன்னா அது பிரச்சனை. ஆமா ரைட். அதனால நான் ஃபீமேல் அந்த அளவுக்கு கையில் எடுக்க மாட்டேன். இப்போ இது ப்ரீடிங் பண்ணுறீங்கன்னா எப்படி, அது என்ன ப்ராசஸ்? இதுக்கு ப்ராசஸ்லாம் கிடையாது, அப்படியே வந்து ஒன்றா விட்டுருவேன். நீங்கள் ஒரு 6 month ஏஜை ரீச் பண்ணிச்சு அப்படின்னா மேட் பண்ணும். சரிங்களா? ஓகே. முதல் 6 மாதம் வரைக்கும் இது ஆம்ஸ்டரு, மைஸ்லாம் வந்து மைஸ் 2 மாதத்துல, ஆம்ஸ்டர் 3 மாதத்துலேயே மேட் பண்ண ஆரம்பிச்சு. இது வந்து 6 month மேலே ஆகுது.
ஸோ ஜஸ்ட் ஒன்றா நல்லா வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துரும் அப்படின்னா வந்து ப்ரீட் ஆகிடும் சரிங்களா. இதுக்கு முன்னாடி பாக்ஸில் வச்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு 1.5 feet பாக்ஸ் இது. அந்த மாதிரி பாக்ஸில் தான் வச்சுருந்தேன்னா இது கண்டிப்பாக மேட் பண்ணியிருக்காது. இன்னும் ப்ரீட் ஆகாமல் நிறைய கஸ்டமர்ஸ் வச்சுக்கிட்டு எப்படி இதை ப்ரீட் பண்ணுறது முடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸ்பேஸ் கொடுத்தா நல்லா இருக்கும். ஆமாம், இது ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் வச்சுருந்தா இது வந்து ப்ரீட் ஆகிடும் சரிங்களா. ஃபீடு வந்து அதே மாதிரி ரொம்ப மெயின், ஆரோக்கியமாக வச்சுக்கணும். என்னென்ன கொடுப்பீங்க? பீன்ஸ் கொடுப்பேன். ஒரு நாள் பீன்ஸ் கொடுத்தா அடுத்த நாள் வந்து கேரட் கொடுப்பேன். ஸோ கேரட்டு, அதுக்கப்புறம் ட்ரைடு ஸ்ட்ரிம்ப் கொடுப்பேன் நான்வெஜ்ஜில். அதுக்கப்புறம் ஒரு பில்லட் வந்து வச்சுருக்கேன். ஸோ அது வந்து கொடுப்பேன். பில்லட் வந்து உங்களுக்கு காட்டுறேன். சரி, அது வந்து டையோட தான், இந்த பெட்ஸ் லைஃபு. ஸோ அந்த பில்லட் வந்து கொடுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரைடு வந்து நான் அதிகமாக கொடுப்பேன். எங்களுக்கு வாட்டர் வந்து பாட்டில் எப்பயுமே உள்ளே இருக்கும். அவ்வளோதான். ஸோ நிறைய ஃபீடு இருக்கும். நம்ம ஹாம்ஸ்டருக்குலாம் என்னென்ன போடுறோமோ அதுதான் போடணும். ஒரு சில போடக்கூடாத ஃபீட்லாம் இருக்குது. இந்த புளிப்பு தன்மை இருக்கிறதுலாம் வந்து போடக்கூடாது. இந்த எலுமிச்சப்பழம் அந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் போடக்கூடாதுன்னு இருக்கும். நான் எது போடுறதுனால ஆன்லைனில் பார்த்துட்டு இதுக்கு போடலாமா வேணாமான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் அது. ஆமாம், எனக்கு தெரியாது, ஆன்லைனில் பார்த்து தான் போடுவேன். ஓகே, இப்போ இதுக்கு டிசீஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் வருமா இருக்கு? இல்லை, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி. இப்போ இது ஒரு 6 மாசமாக தான் வச்சுருக்கேன். ஓகே, வெட் டிசீஸ்னு ஒன்று ரெகுலராக வரும். என்னோட ஹாம்ஸ்டருக்கு இதுக்கு முன்னாடி வச்சுருந்ததுக்கு வந்திருக்கு. அது நிறைய பெட்டுக்கு வரும். அது நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா தான் வரும். ஸ்ட்ரெஸ் ஆகுதுனால வரும். ஓகே, இப்போ நான் வச்சு இந்த பாக்ஸில் வச்சுருந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுங்களா. ஸோ அப்படி ஸ்ட்ரெஸ்ஸாகவே மெயின்டைன் பண்ண மாதிரி டிசீஸ் வரும். உடம்புலாம் வந்து ஈரமாயிடும், முடியெல்லாம் ஒட்டிக்கும். சரி பண்ணுறது கஷ்டம், காப்பாற்றுறது. ஹாம்ஸ்டர்லாம் அப்படி தான் இறந்துச்சு. ஓகே ஓகே, டிசீஸ்னால் மெயினாக அதுதான் வரும். ஓகே ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ சாரதி ப்ரோ வந்து அவர் வீட்டில் என்னென்ன பெட்ஸு வளர்க்குறாரு, அதை எப்படி க்ரூம் பண்ணுறாரு, என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ சேல்ஸ்க்கும் வச்சுருக்காரு. உங்களுக்கு பீட்டாஸ் வந்து சேல்ஸ்க்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ப்ரோ வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ரோவோட நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ப்ரோவோட சேனலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், அந்த லிங்க் கொடுத்துறேன். நீங்கள் அது செக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோ பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபிஷ் ஹாபியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ப்ரோ பற்றி. ஸோ ஃபிஷ்ஷு பற்றி எல்லாமே கம்ப்ளீட்டாக போடுவார். அதனால் அவர் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டில் தென் பை.